நமஸ்தே. இன்னைக்கு நம்ம 2வது அத்தியாயத்தில் 66வது ஸ்லோகத்தை பார்க்கலாம். நாஸ்தி புத்திரயுக்தஸ்ய நச்சாயுக்தஸ்ய பாவனா நச்சாபாவயதः சாந்திஹி அசாந்தஸ்ய குதः சுகம். நாஸ்தி புத்திஹி அயுக்தஸ்ய ந ச அயுக்தஸ்ய பாவனா ந ச அபாவயதः சாந்திஹி அசாந்தஸ்ய குதः சுகம். பகவான் இதுக்கு முன்னாடி ஸ்லோகங்களில் ஷமஹ தமஹ இந்த சாதனைகளால் சாந்தமாகிறது தெளிவாக இருக்குது அப்படின்னு சொன்னார். அப்படி தெளிவான மனசு ஆத்ம தத்துவத்தில் நிலைச்சி நிற்கிறது அப்படின்னு சொன்னார். இந்த ஸ்லோகத்தில் அப்படி ஷமதம இல்லாத ஒருத்தருக்கு வெளி விஷயங்களில் பற்றுதலோட முருகனுடைய ஸ்திதியை சொல்கிறாரு. இப்போ ஸ்லோகத்தோட அர்த்தத்துக்குள்ளே போகலாம். நாஸ்தி புத்திஹி அயுக்தஸ்ய. அயுக்தக அப்படின்னா இங்கே யாருக்கு ஷமதம இல்லையோ, யார் கர்மயோகத்தில் ஈடுபடலையோ அவனுக்கு பகவான் புத்தி இல்லை அப்படின்னு சொல்கிறார். இங்கே புத்தி அப்படின்னா ஆத்ம விஷயம் அப்படின்னு அர்த்தம். ஆத்மஸ்வரூப ஞானம் அவனுக்கு இல்லை. அப்படி ஆத்மஸ்வரூபம் ஞானம் இல்லாததுனால நச்ச அயுக்தஸ்ய பாவனா. இங்கே பாவனா அப்படிங்கிறது நிதித்தியாசனம், அதாவது ஆத்ம விஷயத்தில் மனசு நிலைச்சு நிற்கிறது. நச்சா பாவயதः சாந்திஹி. அப்படி அவன் நிதித்தியாசனம் பண்ணலை அப்படின்னா அவனுக்கு சாந்தி ஏற்படாது. சாந்தம் இல்லைன்னா சுகம் எங்கே இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி பகவான் கேட்டிருக்கார். இந்த ஸ்லோகத்தோட அர்த்தத்தை இன்னும் கொஞ்சம் புரிஞ்சிக்க முதல்ல ஒரு கதையை பார்ப்போம். ஒரு சிங்கக்குட்டி அதோட அம்மா இறந்து போச்சு. ஒரு ஆடு அந்த சிங்கக்குட்டி தனியாக இருக்கிறத பார்த்து அதை எடுத்து வளர்க்க ஆரம்பிச்சுது. மற்ற ஆட்டுக்குட்டிகளோடு இந்த சிங்கக்குட்டி வளர்ந்தது. அதனால் தன்னையும் அது ஆட்டுக்குட்டின்னு நினச்சிக்கிட்டு ஆடுகளை மாதிரி கத்துச்சு, ஆடுகளை மாதிரி புல்லை சாப்பிட்டுச்சு. இப்படி சில நாட்கள் போச்சு. ஒரு நாள் ஒரு பெரிய சிங்கம் அங்கே பக்கத்தில் வந்துச்சு. அப்போ எல்லா ஆடுகளும் பயந்தடிச்சு ஓடுச்சு. இந்த சிங்கக்குட்டியும் ஓடுச்சு ஆடுகளோட பின்னாடி. இப்போ இந்த பெரிய சிங்கம் பார்த்துச்சு, என்ன இவன் நம்மளை மாதிரி இருக்கான், இவன் ஓடுறான் நம்மளை பார்த்து அப்படின்னு அந்த சிங்கக்குட்டியை ஓடி போய் பிடிச்சிச்சு. இந்த சிங்கக்குட்டியோ ஆடு மாதிரி கத்திக்கிட்டே இருந்துச்சு. இந்த சிங்கம் ஓங்கி ஒரு அடி அடிச்சு, முதல்ல கத்துறதை நிறுத்து அப்படின்னுச்சு. அதுக்கப்புறம் அங்கே பக்கத்தில் இருக்கிற ஒரு ஏரிக்கு தரன்னு இழுத்துட்டு போச்சு. இங்கே பார், நீயும் என்ன மாதிரி ஒரு சிங்கம் தான் அப்படின்னு சொல்லி அந்த சிங்கக்குட்டியை அந்த ஏரியில் பார்க்க வச்சது. அப்போ அந்த சிங்கக்குட்டிக்கு நானும் ஒரு சிங்கம்தான் அப்படிங்கிற ஞானம் ஏற்பட்டுச்சு. நம்மளோட உண்மையான ஸ்வரூபம் தெரியாமல் நான் இந்த உடம்பு, நான் இந்த மனசு அப்படின்னு நினச்சிட்ருக்கோம். அப்போ கடவுளோட கிருப்பையினால் ஒரு நாள் குரு வந்து, நீ இந்த உடம்பில்லை, நீ இந்த மனசில்லை, நீ பியோர் சைத்தன்ய ஸ்வரூபம் அப்படின்னு நமக்கு போதிக்கிறப்ப நம்மளோட உண்மையான ஸ்வரூபம் கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு உணர ஆரம்பிக்கிறோம். இதைத்தான் சாஸ்திரங்கள் ஸ்ரவணம் மனனம் அப்படின்னு சொல்லும். ஸ்ரவணம் அப்படிங்கிறது சாஸ்திரங்களை கேட்கறது, மனனம் அப்படிங்கிறது அதை திருப்பி சிந்தனம் பண்ணுறது. ஸ்ரவணம் மூலமாக நமக்கு பரோட்ச ஞானம் ஏற்படுறது. ஓ, பிரம்மம்னு ஒன்று இருக்குது அப்படிங்கிறது நம்ம உணர ஆரம்பிக்கிறோம். நான் அந்த பிரம்மங்கிறது இன்னும் நமக்கு ஞானம் ஏற்படலை. ஸ்ரவணமும் மனனமும் முடியிறப்ப அது அபரோக்ஷ ஞானமாக மாறுறது. அதாவது நான் தான் அந்த பிரம்மஸ்வரூபம் அப்படிங்கிற அந்த ஞானம் நமக்குள்ளே ஏற்படுறது. ஆனால் இப்போ கதைக்குள்ளேயே திருப்பி போகும். அந்த சிங்கக்குட்டிக்கு என்னத்தான் தான் சிங்கம்னு தெரிஞ்சாலும் இவ்வளோ காலமாக அது ஆடுக்குட்டிங்க மாதிரி தான் வாழ்ந்திருக்கு. ஆடுக்குட்டி மாதிரி கத்தியிருக்கு, ஆடுக்குட்டி மாதிரி நடந்திருக்கு. அதனால் இன்னும் அந்த பழைய வாசனையினால் சில சமயங்களில் ஆடு மாதிரி திருப்பி கத்தலாம், ஆடு மாதிரி திருப்பி புல்லை சாப்பிடலாம். அதை விபரீத பாவனா அப்படின்னு சொல்லுவோம். அப்போ அது கொஞ்ச காலம் அதுக்கு யாராவது ஏய் நீ சிங்கம்தான், நீ சிங்கம்தான் அதை ரிமைண்ட் பண்ணலாம்.
இல்லை தன்னைத்தானே மனசுக்குள்ளே நான் சிங்கம் தான் அப்படிங்கிற எண்ணத்தை திருப்பி திருப்பி கொண்டு வரலாம். அதே மாதிரி தான் அபரோக்ஷ ஞானம் ஏற்பட்டாலும் டைரக்ட் எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்னு சொல்வோம். அதை நான் உணர்ந்தாலும் சில சமயங்களில் என்னோடய பழைய வாசனைகள் என்னை டேக் ஓவர் பண்ணலாம். அதுக்காக தான் சாஸ்திரங்கள் இந்த ஞானத்தை எதை நம்ம அடைஞ்சோமோ அது என்னோட திருட ஞானமாக ஆகிறதுக்கு, எனக்குள்ள அது உறுதியாக இருக்கிறதுக்காக நிதித்தியாசனம் அப்படிங்கிறத சொல்லும். நிதித்தியாசனம் மூலமாக என்னோட இந்த ஞானம், ஆத்ம ஞானம் திருடமாக ஆகிறது. இப்போ இந்த ஸ்லோகத்தை திருப்பி பார்க்கலாம். நாஸ்தி புத்திஹி அயுக்தஸ்ய. யார் வெளியிலேயே மனசை செலுத்திக்கிட்டு இருக்காங்களோ அவங்களுக்கு ஆத்மஸ்வரூபம் தெரியாது. ந ச அயுக்தஸ்ய பாவனா. ஆத்மஸ்வரூபம் தெரியாததுனால அவங்களுக்கு ஞான நிஷ்டை ஏற்படாது. 2வது லைனில் நச்ச அபாவயதः சாந்திஹி. யார் ஞான நிஷ்டையில் இல்லையோ அவங்களுக்கு சாந்தி இல்லை. அசாந்தஸ்ய குதசுகம். மனசு சாந்தமாக இல்லைன்னா அங்கே சுகம் எப்படி இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி பகவான் கேட்டிருக்கார். ஒரு ஏரியில் கீழே இருக்கிற விஷயத்தை பார்க்கணும் அப்படின்னா அந்த ஏரியில் மேலே பாசி இருக்கக்கூடாது. அந்த பாசி தான் அழுக்கு. அதே மாதிரி அதில் நிறைய மீன்கள் இருக்குதுன்னு வச்சுக்குவோமே, அதில் குமிழிகள் நிறைய வந்துட்டுருப்போம். இந்த குமிழிகள் தான் டிஸ்ட்ராக்ஷன்ஸ். ஸோ ஏரியில் எப்படி பாசிகளும் குமிழிகளும் இருந்தால் அடியில் இருக்கிற விஷயத்தை பார்க்க முடியாதோ, இந்த மனசுலேயும் அழுக்கும் டிஸ்ட்ராக்ஷன்ஸும் இருந்தால் ஆத்ம தத்துவத்தை உணர முடியாது. அதனால தான் பகவான் ஷமஹ தமஹ ரொம்ப முக்கியமாக சொல்லியிருக்கார். நம்ம மேலும் அடுத்த ஸ்லோகத்தோட பின்னாடி கண்டினியூ பண்ணலாம். தன்யவாதக.